இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக மீன் குழம்பு வைக்கலான்ட்டு ஃபிஷ் மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். என்ன தான் வஞ்சரம் வவ்வாலுண்டு வெரைட்டியாக அதிக விலையில் மீன் இருந்தாலும் இந்த சால மீன் டேஸ்ட்டுக்கு எதுவுமே ஈடாகாது. அதுவும் கொஞ்சம் காரப்பொடி மீனும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இதை எப்படி ஃபிஷ் ஃப்ரையும் மீன் குழம்பும் வைக்கலான்ட்டு பார்க்கலாம். சால மீனை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி அதில் அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் உப்புத்தூள், ஒரு 1.25 ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு 1/2 ஸ்பூனு மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு பெப்பர் தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் அப்படியே கொஞ்சம் 1/2 லெமனை புழிஞ்சு விட்டு அப்படியே ஒரு ஸ்பூனு அரிசி மாவையும் போட்டு அப்படியே நல்லா குழந்தைங்கள நல்ல மசாலாவெல்லாம் நல்லா போட்டு பிரட்டி கருவேப்பிலை போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிடணும். அப்படியே மீன் குழம்பு செய்ய ஒரு கடாயை வச்சு 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 15 பூண்டை தட்டி போட்டு கொஞ்சம் நல்லா ஒரு லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வேக வைக்கணும். அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 கை நிறைய சின்ன வெங்காயம் தான் போடணும், அதுதான் டேஸ்ட்டு. அதையும் போட்டு நல்லா ஒரு பொன் நிறமாக அப்படியே கோல்டு கலரில் வர வரைக்கும் வதக்கணும். அப்படியே கோல்டு கலரில் வந்தவுடனே அப்படியே ஒரு 2 ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூனு மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா பச்சை வாசனைலாம் போனவுடனே ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை எடுத்து ஊற வச்சு கரைச்சி அதில் ஊற்றி ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போட்டு எண்ணெய் பிரியறதுக்கு மூடி வைக்கணும். அந்த கேப்பில் மிக்சியில் ஒரு 1/2 கப்பு தேங்காயில் பாதி போட்டு ஜீரகம், பெப்பரு எல்லாம் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி நம்ம கழுவி வச்சுருக்க இந்த காரப்பொடி மீனை போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை நல்லா வேக வைக்கணும். முக்கியமாக கரண்டியை வச்சு எதுவும் கிண்டக்கூடாது. இந்த கேப்பில் நம்ம ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருந்த மீனை எடுத்து ஒரு 2 கரண்டி கடல் எண்ணெய் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். கமகமக்க நம்ம மீன் குழம்பு அந்த கேப்பில் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பை ட்ரை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.